வணக்கம் மக்களே, வெல்கம் டு மை சேனல் என் உலகம் வித் சத்யா. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஒரு ரெக்வஸ்டட் வீடியோ தான். மோஸ்ட் ரெக்வஸ்டட் வீடியோன்னு சொல்லலாம். ஃபர்ஸ்ட்லேருந்து நான் கிச்சன் டூர் போட்டதுலேருந்து எல்லாரும் ரொம்ப நாளாக என்கிட்ட கேட்டுட்டு இருக்கீங்க. சாரி இவ்வளோ நாள் லேட் பண்ணதுக்கு. இன்னைக்கு நம்ம பார்க்கலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது என்னோட ஃப்ரிட்ஜ் ஆர்கனைசேஷன் வீடியோ தான். நான் என் ஃப்ரிட்ஜ் எப்படி ஆர்கனைஸாக வச்சுருக்கேன்னு தான் பார்க்கலாம். நான் என் ஃப்ரிட்ஜில் பார்த்தீங்கன்னா நிறைய ஐட்டம்ஸ் டம்ப் பண்ணி வச்சுருக்க மாட்டேன். என் ஃப்ரிட்ஜ் எப்படி இருக்குமோ அதை நான் அப்படியே உங்களுக்கு காமிக்கிறேன், வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா என்னோட ஃப்ரிட்ஜ் வந்து எல்ஜி பிராண்ட். கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா 235 லிட்டர்ஸ். இது நிறைய பேர் பார்த்தீங்கன்னா என்னோட ட்ரெஸ்ஸிங் டேபிள் வீடியோலேயே கேட்டிருந்தீங்க, ட்ரெஸ்ஸிங் டேபிள் எங்கே வாங்கினது. என்னோடது ட்ரெஸ்ஸிங் டேபிள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின், வீட்டில் இருக்க எல்லா எலக்ட்ரானிக்ஸுமே என்னோட ஃப்ரெண்டு ஷாப்பில் தான் வாங்கினது. ஷாப் நேம் பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி எலக்ட்ரானிக்ஸ். இது பண்ருட்டியில் இருக்குது. 30 இயர்ஸாக இருக்குது அந்த ஷாப். ஸோ நான் ப்ராடக்ட்ஸ் எதுவும் நாங்கள் ஸ்பெசிஃபிக்காக இந்த ப்ராடக்ட் வேணும் அது வேணும்னு நாங்கள் செலக்ட் பண்ணலை. நல்லதாக பார்த்து நீயே கொடுன்னு நான் சொல்லிட்டேன். அந்த மாதிரி தான் இந்த எல்ஜி ஃப்ரிட்ஜும் அவனோட செலெக்ஷன் தான். 2 இயர்ஸாக எனக்கு எந்த கம்ப்ளைண்ட்டும் இல்லை, நல்லா தான் ஒர்க் ஆகிட்டுருக்கு. இப்போ வாங்க நான் ஃப்ரிட்ஜ்குள்ளே என்னென்ன வச்சுருக்கேன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஃப்ரிட்ஜ் மேலேருந்து பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஃப்ரிட்ஜ் மேலே பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரிட்ஜ் கவர் போட்டிருக்கோம். ஃப்ரிட்ஜ் கவர் வந்து நீங்கள் ஏற்கனவே சரவணா ஸ்டோர்ஸ் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஸ்டெபிளைசர் இருக்குது, விகாட் ஸ்டெபிளைசர் இருக்குது. பக்கத்தில் வந்து இது மேரேஜ்க்கு கிஃப்ட் வந்தது, அப்பாவோட ஃப்ரெண்ட் கொடுத்தாங்க. இந்த ஸ்பூன் ஸ்டாண்ட் ஒன்று இருக்குது. அவ்வளோதான், நான் வேறு எதுவும் வைக்கல. இந்த ஃப்ரிட்ஜ் கவரில் இருக்க சைட் பேக்கெட்ஸ்லேயே நான் ஒன்றுமே வைக்கல. இந்த ஒரு பேக்கெட்டில் மட்டும் பென்னும் நோட் பேடும் வச்சுருக்கேன். என்னென்ன வெஜிடபிள்ஸ் இருக்குன்றது வந்து நான் ஸ்டிக்கி நோட்டில் எழுதி ஃப்ரிட்ஜில் ஒட்டிடுவேன். அதுக்காக தேவைப்படுறதுனால இது ரெண்டும் மட்டும் இதில் வச்சுருக்கேன், வேறு எதுவும் வச்சிடல. இங்கே பாருங்கள், இதுதான் சொன்னேன். இந்த வீக் என்கிட்ட என்னென்ன வெஜிடபிள்ஸ் இருக்கோ அது எல்லாமே எழுதி வச்சுருக்கேன். காலியானதை டிக் பண்ணியும் வச்சுருக்கேன். இந்த மாதிரி வெஜிடபிள் லிஸ்ட் போடுறதுனால என்ன யூஸ்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மீல் பிளானிங் பண்ணும்போது, வீக்லி மீல் பிளான் பண்ணும்போது ஈஸியாக இருக்கும். என்னென்ன வெஜிடபிள்ஸ் நம்மக்கிட்ட இருக்குன்ற லிஸ்ட் நம்மக்கிட்ட இருந்ததுன்னா அதை வச்சு நம்ம ஈஸியாக மீல் பிளான் பண்ணிடலாம். அப்படி மீல் பிளான் பண்ணாதவங்க கூட நீங்கள் இந்த மாதிரி வெஜிடபிள் லிஸ்ட் இது மேலேயே வச்சுட்டிங்கன்னா காலையில் எழுந்து வந்தது ஃப்ரிட்ஜை திறக்கிறதுக்கு முன்னாடி நம்மக்கிட்ட எந்தெந்த காயெல்லாம் இருக்குது, இன்றைக்கி இந்த குழம்பு வைக்கலாம் அப்படின்னு வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். நம்ம வந்து என்னென்ன காய் இருக்குன்னு ஒவ்வொரு டைமும் தேடிட்டு இருக்க வேணாம். அதுக்காக வந்து நான் இதை ஃபாலோ பண்ணுறேன். உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்தால் நீங்கள் இந்த மாதிரி செய்யலாம். மற்றபடி நான் வேறு எதுவும் ஸ்டிக்கர்ஸ், ஃப்ரிட்ஜ் மேக்னெட்ஸ் அதெல்லாம் எதுவும் ஒட்டலை. வாங்க இப்போ ஃப்ரிட்ஜ்குள்ளே என்ன இருக்குன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஃப்ரீசர் உள்ள பார்த்தீங்கன்னா சாக்லேட் மட்டும்தான் இருக்குது. என்னோடய டிமார்ட் வீடியோவில் பார்த்துருப்பீங்க, மணி நிறையா சாக்லேட்ஸ் வாங்கி கொடுத்தாங்க எங்கள் 2 பேருக்கு. அந்த சாக்லேட் தான் இருக்குது. சாப்பிட்டுட்டோம், 4 சாக்லேட் வந்து சாப்பிட்டோம், மீதி 1 இருக்குது. அந்த சாக்லேட் மட்டும்தான் இருக்குது. வேறு எதுவுமே நான் ஃப்ரீசரில் எப்போவும் ஸ்டோர் பண்ண மாட்டேன். அடுத்து இந்த ட்ரேயில் பார்த்தீங்கன்னா நான் பட்டர் வச்சுருக்கேன். இதில் பட்டர் இருக்குது, அமுல் பட்டர் தான். நான் வாங்கிட்டு வந்து அந்த பேக்கெட்லேருந்து பிரித்து ஒரு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் டிஃபன் பாக்ஸ் உள்ள வச்சுருக்கேன். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ரேக்குக்கும் இந்த மாதிரி நான் மேட் போட்டிருக்கேன். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மேரேஜ் ஆன புதுசில் வந்து நான் பிளாஸ்டிக் மேட் தான் போட்டிருந்தேன். அது என்ன ஆகுதுன்னா உடஞ்சி தூள் தூளாக ஆகிடுச்சு. ஸோ நீங்கள் கூட இனிமேல் வாங்குறதா இருந்தால் பிளாஸ்டிக்கில் வாங்காதீங்க. இது பார்த்தீங்கன்னா இப்போ நான் ரீசெண்டாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்க ஃப்ரிட்ஜ் மேட் பார்த்தீங்கன்னா ரெக்ஸின் மெட்டீரியல். இது துணி மாதிரி தான் இருக்கும், கிளாத் மெட்டீரியல் தான். இதுவும் எதாவது சிந்திருச்சுன்னா நீங்கள் ஈஸியாக தொடச்சிக்கலாம். இந்த மாதிரி பார்த்து வாங்கிக்கோங்க. பிளாஸ்டிக் யூஸ் பண்ணுறது நல்லதும் கிடையாது, ப்ளஸ் அது உடஞ்சும் போயிடுது. இந்த மாதிரினா உங்களுக்கு லாங் யூஸ் வரும். ஃபர்ஸ்ட் ரேக்கில் நான் என்ன வச்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கேன் பேஸ்கெட்டில்
ஃபர்ஸ்ட் ரேக்கில் நான் என்னென்ன வச்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா இந்த கேன் பேஸ்கெட்டில் டொமேட்டோஸ் வச்சுருக்கேன். இது நீங்கள் ஏற்கனவே பார்த்துருப்பீங்க வெஜிடபிள்ஸ் ஸ்டோர் பண்ணுற வீடியோவில் நான் எப்படி ஸ்டோர் பண்ணுறேன்றது. அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னொரு கேன் பேஸ்கெட்டில் டிஷ்யூ போட்டு ஃப்ரூட்ஸ் வச்சுருக்கேன். அடுத்த ரேக் பார்க்கலாம். அடுத்த ரேக்கில் பார்த்தீங்கன்னா இது இட்லி மாவு வச்சுருக்கேங்க. எப்போவுமே இட்லி மாவு அம்மா தான் அரைச்சி தருவாங்க. 2 வீக்ஸ் ஒன்ஸ் வீட்டுக்கு போகும்போது அரைச்சி தருவாங்க. அது 1 வீக் வரும். அடுத்த 1 வீக் ஃபுல்லாக நான் உப்புமா, பூரி, பொங்கல் அந்த மாதிரி செஞ்சுப்பேன். அடுத்தது இங்கே பார்த்தீங்கன்னா இது பச்சை மிளகாய், அது கீழே வந்து கொத்தமல்லி வச்சுருக்கேன். இது தயிர்க்கா. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு மண்பானையில் தயிர் வச்சுருக்கேன். அடுத்து பார்த்தீங்கன்னா இது க்ரீன் வெஜிடபிள்ஸ்லாம் எப்படி க்ளீன் பண்ணணும் ஸ்டோர் பண்ணணுன்ற வீடியோலேயே பார்த்துருப்பீங்க. ஒரு டின் பாக்ஸில் நான் பச்சை மிளகாய் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். கீழே 2 டிஷ்யூ போட்டு அது மேலே பச்சை மிளகாய் ஸ்டோர் பண்ணியிருக்கேன். அடுத்தது இந்த மாதிரி ஒரு கிளாஸ் பவுலில் டிஷ்யூ பேப்பர் வச்சு கொத்தமல்லி எல்லாம் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். இது ஒரு கிளாஸ் பவுல், ஏர் டைட் கண்டெய்னர். இட்லி மாவு பார்த்தீங்கன்னா அம்மா இல்லைனா சித்தி தான் அரைச்சி தருவாங்க. எப்படி நீங்கள் கமெண்ட் பண்ணுவீங்க ஏன் நீங்கள் அரைக்க மாட்டீங்கன்னு. எனக்கு வந்து நீல சர்ஜரி பண்ணியிருக்கு. ஸோ நான் மாவு அரைக்கும் போது கல் ஏதாவது காலில் போட்டுப்பேன்னு பயம் அம்மாவுக்கு, ஆனந்துக்கு, சித்தி எல்லாருக்கும். ஸோ என்னை அரைக்க விட்டதில்லை. நாங்கள் வீட்டில் இருந்து தான் எடுத்துகிட்டு வருவேன். அம்மா தான் எப்போவும் அரைச்சி தருவாங்க. மேரேஜ் ஆனதுலேருந்து நான் ஒரு 2 டைம்ஸ் தான் அரைச்சிருக்கேன். ஊருக்கு போகல நான் மட்டும்தான் நான் அரைப்பேன். அடுத்து கீழே என்ன இருக்குன்னு பார்க்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா நான் ஒவ்வொரு ரேக்லேயும் சைடில் வந்து லெமன் பீஸ் வச்சுருக்கேன். 1/2 லெமன் வச்சுருக்கேன். இது என்ன ஆகும்னா உங்களுக்கு ஃப்ரிட்ஜில் ஏதாவது கெட்ட ஸ்மெல் வர்ற மாதிரி இருந்ததுன்னா இந்த லெமன் அப்சர்வ் பண்ணிக்கும். ஸோ இந்த மாதிரி நான் எல்லா இடத்துலையும் 1/2 லெமன் வச்சுருக்கேன். அப்புறம் இன்னொரு டிப் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் கீழே இருக்க வெஜிடபிள்ஸை வந்து டெய்லியும் குனிஞ்சு எடுக்காதீங்க. அது உங்களுக்கு பேக் பெயின் வந்துடும். சின்ன ஸ்டூல் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஸ்டூல் ஒன்று வாங்கி வச்சு அதில் உட்காந்து எடுங்க. நான் இந்த மாதிரி ஒரு ஸ்டூல் வச்சுருக்கேன். நான் உட்காந்து தான் எடுப்பேன். ஏன்னா நம்ம டெய்லி வந்து வெஜிடபிள்ஸ் இந்த பேஸ்கெட்லேருந்து தான் எடுப்போம். ஸோ டெய்லி நம்ம குனிஞ்சிட்டு இருந்தோம்னா அது ஒரு நாள் வந்து நமக்கு டிஸ்க் ப்ராப்ளம் ஆகிடும். ஆல்ரெடி எனக்கு பேக் பெயின் இருக்கிறதுனால நான் இப்படி தான் கம்ஃபர்டபுளாக உட்காந்து, இது ஒரு 2 நிமிஷம் ஆகாது, நம்ம உட்காந்து பொறுமையாக எடுத்துக்கலாம். நான் ஒரு பேஸ்கெட் எடுத்துகிட்டு வந்து ஒரு கேன் பேஸ்கெட் எடுத்துகிட்டு வந்துடுவேன் கையில். இந்த மாதிரி ஒரு பெரிய பேஸ்கெட் எடுத்துகிட்டு வந்து தேவையான வெஜிடபிள்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு திருப்பி ஃப்ரிட்ஜை க்ளோஸ் பண்ணிவிடுவேன். உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருந்தால் நீங்களும் ஃபாலோ பண்ணலாம். வாங்க அடுத்தது என்னென்ன வச்சுருக்கேன்னு பார்க்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு கிளாஸ் ரேக் வந்து இதுக்கு சென்டரில் வரும். இதை நான் ரிமூவ் பண்ணிட்டேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு மாவு வைக்க கம்ஃபர்டபுளாக இருக்காதுன்றதுனால நான் இதை ரிமூவ் பண்ணிட்டேன். ரிமூவ் பண்ணி சைடில் வச்சுருக்கேன். கிச்சன் ஆகட்டும், ஃப்ரிட்ஜ் ஆகட்டும், இல்லை உங்கள் டைனிங் டேபிள், ட்ரெஸ்ஸிங் டேபிள் எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு எப்படி கம்ஃபர்டபுளாக இருக்கோ அப்படி ஆர்கனைஸ் பண்ணிக்கோங்க. அதுதான் ஃபர்ஸ்ட் விஷயம் நம்ம ஆர்கனைஸ் பண்ணுறதுலையே. எனக்கு அது கம்ஃபர்டபுளாக இல்லைன்றதுனால அந்த ரேக் நான் எடுத்துட்டேன். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ரேக்கில் வெஜிடபிள் பேஸ்கெட் மேலே இருக்க ரேக்கில் வந்து ஒரு மேட் போட்டு அது மேலே நான் பெரிய வெஜிடபிள்ஸ் எல்லாம் ஸ்டோர் பண்ணியிருக்கேன். என்ன ஸ்டோர் பண்ணியிருக்கேன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு காட்டன் பேக்கில் முருங்கைக்காய் எல்லாம் ஸ்டோர் பண்ணியிருக்கேன். முருங்கைக்காய் தமிழ்ச்சித்தி வீட்டில் காய்க்கிறது தான். எங்கள் வீட்லேயும் இருக்குது. மோஸ்ட்டாக எங்கள் வீட்டிலேருந்து இல்லைனா தமிழ்ச்சித்தி வீட்டிலேருந்து தான் நான் எடுத்துகிட்டு வருவேன். இதுவும் பார்த்தீங்கன்னா இந்த காட்டன் பேக்கும் உங்களுக்கு தின்னாக இருக்குது, நிறைய ஹோல்ஸ் இருக்கிறதுனால ஏர் போகிறதுனால உங்களுக்கு வெஜிடபிள்ஸ் எதுவும் வீணாகாது. நாங்கள் எடுத்துகிட்டு வந்து 7 days ஆச்சு. முருங்கைக்காய் எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது. இந்த 2 years தான் நான் எப்பயுமே பிளாஸ்டிக் கவர்ஸ் யூஸ் பண்ணதில்லை. தேடி பிடிச்சி எந்த மாதிரி பிளாஸ்டிக் ஆல்டர்னேட்டிவ்ஸில் வைக்கலாமோ அதில் தான் வச்சிட்ருக்கேன். அடுத்து இன்னொரு காட்டன் பேக்கில் பார்த்தீங்கன்னா புடலங்காய் அண்ட் சொரக்காய் ஸ்டோர் பண்ணியிருக்கேன். அடுத்து நான் கீழே எப்படி வெஜிடபிள்ஸ் வச்சுருக்கேன்னு பார்க்கலாம். இது நீங்கள் ஏற்கனவே வெஜிடபிள் ஸ்டோரேஜ் வீடியோவில் பார்த்துருப்பீங்க.
ஒரு பெரிய நெட் பேக்கில் வந்து மாங்காய் வச்சுருக்கேன். மேரேஜ் ஆன புதுசில் வந்து பிளாஸ்டிக் கவர்ஸ் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காக என்ன பண்ணலாம் அப்படின்னு நான் தேடும்போது எனக்கு நெட் பேக்ஸ் தான் ஆல்டர்னேட்டிவாக கிடச்சிது. ஸோ நான் மேரேஜ் ஆன புதுசில் அமேசானில் நெட் பேக்ஸ் தான் வாங்கினேன். இப்போ தான் வந்து காட்டன் பேக்ஸ் 6 மந்த்தாக தான் காட்டன் பேக்ஸ் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இது எல்லாமே நீங்கள் டிமார்ட் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. பெரிய வெஜிடபிள்ஸ் வைக்கிறதுக்காக நான் வாங்கினேன் நெட் பேக்ஸ். இந்த நெட் பேக்கில் பார்த்தீங்கன்னா முட்டைகோஸ் வச்சுருக்கேன். நெட் பேக்கும் வந்து உங்களுக்கு ஈகோ ஃப்ரெண்ட்லி ப்ராடக்ட் தான். நீங்கள் பயப்படாமல் நெட் பேக்கில் வந்து ஸ்டோர் பண்ணலாம் வெஜிடபிள்ஸ். அடுத்தது இது பார்த்தீங்கன்னா காட்டன் பேக். இதில் வந்து நான் கொத்தவரங்காய் ஸ்டோர் பண்ணியிருக்கேன். அடுத்து இதில் பார்த்தீங்கன்னா இந்த காட்டன் பேக்கில் பிரிஞ்சால். அடுத்து இந்த காட்டன் பேக்கில் கேரட்ஸ் வச்சுருக்கேன். அடுத்து இதில் பார்த்தீங்கன்னா முள்ளங்கி இருக்குது. அடுத்து இந்த காட்டன் பேக்கில் வந்து பீன்ஸ் இருக்குது. இந்த காட்டன் பேக்கும் வந்து நான் 6 மந்த்தாக யூஸ் பண்ணுறதுனால சொல்கிறேன். இதுலேயும் வந்து வெஜிடபிள்ஸ் உங்களுக்கு 2 வீக்ஸ் வரைக்கும் நல்லாயிருக்கும். இதுலேயும் வந்து ரொம்ப தின்னான மெட்டீரியல், அதே மாதிரி ஏர் போகிறதுக்கு நிறையா ஹோல்ஸ் இருக்கிறதுனால இதுலேயும் வெஜிடபிள்ஸ் வீணாகாது. உங்களுக்கு 2 வீக்ஸ் நல்லாயிருக்கும். நீங்கள் என்ன பார்த்துக்கணுன்னா ஸ்டோர் பண்ணும்போது தண்ணி இல்லாமல் பார்த்துக்கணும். அடுத்தது இந்த காட்டன் பேக்கில் பார்த்தீங்கன்னா லேடிஸ் ஃபிங்கர் வச்சுருக்கேன். அவ்வளோதான், நான் வெஜிடபிள்ஸ் இப்படி தான் ஸ்டோர் பண்ணியிருக்கேன். இந்த வெஜிடபிள்ஸ்லாம் வந்து வெஜிடபிள் க்ளீன் பண்ணுற வீடியோ நான் எடுத்து 5 days ஆச்சு. இப்போ பாருங்கள், எல்லா வெஜிடபிளுமே ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது. பாருங்கள், பீன்ஸ் எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது. அடுத்து நான் டோரில் என்னெல்லாம் வச்சுருக்கேன்னு பார்க்கலாம். இங்கே ஒரு எக் ட்ரே இருக்குது. எக்ஸ் வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ண மாட்டேன், ஸோ அது சும்மா தான் இருக்குது. அடுத்து இங்கே பார்த்தீங்கனாலும் நான் இப்போதைக்கு எதுவும் வைக்கல, ஆனால் ஒரு லெமன் பீஸும் டிஷ்யூ மட்டும் போட்டு வச்சுருக்கேன், ஏதாவது வைக்கும்போது யூஸ் ஆகுன்றதுனால. இங்கே பார்த்தீங்கன்னா எலுமிச்சம்பழம் அண்ட் இஞ்சி, இது ரெண்டுமே ஒரு காட்டன் பேக்ஸில் கீழே டிஷ்யூ போட்டு அது மேலே எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சி பாருங்கள், 5 days ஆச்சு, ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது. அடுத்தது இதில் லெமன்ஸ் வச்சுருக்கேன். இது ரெண்டும் நமக்கு தேவைப்படும் அடிக்கடின்றதுனால இங்கேவே இருந்தால் ஹேண்டியாக இருக்கும் எடுக்கிறதுக்குன்றதுக்காக இது ரெண்டு மட்டும் இங்கே ஸ்டோர் பண்ணியிருக்கேன். அடுத்து கீழே பார்த்தீங்கன்னா இதுவும் வந்து நீங்கள் க்ரீன் ஸ்டோர் பண்ணுற வீடியோவில் பார்த்துருப்பீங்க. மாதிரி ஒரு க்யூட்டான கிளாஸ் ஜாரில் நான் கருவேப்பிலை ஸ்டோர் பண்ணியிருக்கேன். நான் உங்களுக்கு க்ளீன் பண்ணுற வீடியோ எடுத்து 6 days ஆச்சு. பாருங்கள், கருவேப்பிலை எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. கீழே டிஷ்யூ போட்டு அது மேலே கருவேப்பிலை ஸ்டோர் பண்ணியிருக்கேன். நான் எல்லாத்துக்கு மேலேயுமே எழுதி வச்சுருக்கேன் பெர்மனண்ட் மார்க்கரில். ஏன்னு பார்த்தீங்கன்னா டக்குன்னு நமக்கு எது வேணுமோ அது மட்டும் எடுத்துக்கலாம். ஏன்னா மின்ட் லீவ்ஸ்லாம் எல்லா நாளும் தேவைப்படாது. அது கறி லீவ்ஸ், கொரியாண்டர் லீவ்ஸ் தான் நமக்கு மோஸ்ட்டாக எல்லா நாளும் தேவைப்படும். ஸோ நம்ம இந்த மாதிரி எழுதிட்டோன்னா டக்குன்னு எது வேணுமோ அதை மட்டும் எடுத்துக்கலாம். அதனால் நான் எல்லாமே பெர்மனண்ட் மார்க்கரில் எழுதி வச்சுருக்கேன். அடுத்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து கொத்தமல்லி இலை வச்சுருக்கேன். நம்ம ஏற்கனவே பார்த்தோம், ஒரு பெரிய கிளாஸ் பவுலில் வந்து நான் கொத்தமல்லி ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். இங்கேயே வந்து சின்ன பாட்டிலில் வச்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா நம்ம டெய்லி எடுக்கிறதுக்கு வந்து பெரிய பவுல்லேருந்து டெய்லி எடுத்துகிட்டு இருக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். கிளாஸ்ன்றதுனால அதை ஹேண்டில் பண்ணுறதும் கஷ்டம், உடஞ்சிரும். அதே மாதிரி ஒரு பெரிய பொருளை டெய்லி தூக்கி வச்சுட்டு இருக்க முடியாது. அதனால ஹேண்டியாக இருக்கிறதுக்காக நான் இங்கே ஒரு சின்ன கிளாஸ் பாட்டிலில் கொஞ்சம் கொரியாண்டர் டெய்லி யூஸ்க்கு மட்டும் எடுத்து இதில் வச்சுருக்கேன். இதுவும் பாருங்கள், 6 days ஆச்சு, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. கீழே ஒரு டிஷ்யூ போட்டு அது மேலே கொத்தமல்லி வச்சு மேலே ஒரு டிஷ்யூ வச்சுருக்கேன். அடுத்து பார்த்திங்கன்னா மின்ட் லீவ்ஸ், இதுவும் அதே மாதிரி கீழே ஒரு டிஷ்யூ போட்டு, இதுவும் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன கிளாஸ் பாட்டிலில் தான் வச்சுருக்கேன். கீழே ஒரு டிஷ்யூ போட்டு அது மேலே புதினா வச்சுருக்கேன், அது மேலே இன்னொரு டிஷ்யூ வச்சுருக்கேன். அடுத்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி இன்னொரு கிளாஸ் பாட்டிலில் கார்லிக், அதாவது பூண்டு ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். நாங்கள் எப்போ ஊருக்கு போயிட்டு வரும்போதும் பார்த்தீங்கன்னா அம்மா எனக்கு
நாங்கள் எப்போ ஊருக்கு போயிட்டு வரும்போதும் அம்மா வந்து பூண்டு உரித்து வச்சுருப்பாங்க. ஸோ நான் வரும்போது எடுத்துகிட்டு வந்துடுவேன். அம்மாவோட யூஸ் அண்ட் எனக்காக நிறையா உரித்து வச்சுருப்பாங்க. அதில் எனக்கு தேவைப்படுற அளவு எடுத்துகிட்டு வந்துடுவேன். இந்த தடவை காலியானது போக என்கிட்ட மீதி இவ்வளோ தான் இருக்குது. அடுத்து பூண்டு பார்த்திங்கன்னா அதுவும் கீழே ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சு அது மேலே பூண்டு வச்சுருக்கேன். நான் பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் இல்லைனா தேங்காய் அந்த மாதிரி வந்து முன்னாடியே எதுவுமே செஞ்சு ஸ்டோர் பண்ணி வைக்க மாட்டேன். எப்பப்போ தேவையோ அப்பப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக செஞ்சுப்பேன். அந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக எனக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் தேவைப்படும் போது நம்ம பூண்டு ஏற்கனவே உரித்து வச்சுருந்தோன்னா நமக்கு டக்குன்னு எடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் நசுக்கிக்கலாம். நான் ஹேண்ட் மோட்டாரில் தான் நசுக்குவேன். ஸோ எனக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றதுனால எப்போவுமே நான் அம்மா உரித்து வச்சுருக்கிறதுலேருந்து எனக்கு எடுத்துகிட்டு வந்துடுவேன் பூண்டு. அதுக்கு பக்கத்தில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு சின்ன கிளாஸ் பவுல் வச்சுருக்கேன். இது எதுக்கு வச்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா டெய்லி காலையிலே நமக்கு கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் டெய்லியும் தேவைப்படும். டெய்லி 2 பாட்டில் எடுத்துகிட்டு போய் கிச்சனில் வச்சு யூஸ் பண்ணிவிட்டு திருப்பி எடுத்து வந்து வைக்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி ஒரு ஸ்டீல்லையோ இல்லைனா கிளாஸ் ஏதாவது ஒரு பவுல் நம்ம பக்கத்தில் வச்சுருந்தோன்னா நம்ம இதுலேருந்து எடுத்து டெய்லி என்ன தேவையோ அது மட்டும் வச்சுட்டு இந்த பவுல் மட்டும் நான் பேஸ்கெட்டில் வச்சு எடுத்துகிட்டு போயிட்டு திருப்பி எடுத்து வந்து இங்கேயே வச்சுருவேன். அப்புறம் பார்த்திங்கன்னா நான் எல்லா ரேக்கிலையும் டிஷ்யூ போட்டிருக்கேன். ஏன்னா சப்போஸ் இதிலேருந்து நமக்கு எதாவது விழுந்தாலோ இல்லை இதில் எதாவது கரையானாலோ உங்களுக்கு இந்த கிளாஸ் ரேக்கில் வந்து எதுவும் ஆகாமல் இருக்கும், கரையாகாமல் இருக்கும். அதனால நான் கீழே 2 டிஷ்யூ போட்டு அது மேலே தான் பாட்டில்ஸ் வச்சுருக்கேன். இந்த ரேக்கில் பார்த்தாலும் அப்படி தான், கீழே டிஷ்யூ போட்டிருக்கேன். 2 டிஷ்யூ போட்டு அது மேலே தான் பாட்டில்ஸ் வச்சுருக்கேன். ஃபர்ஸ்ட் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு பீங்கான் ஜாடியில் இஞ்சி ஊறுகாய் வச்சுருக்கேன். அடுத்தது பார்த்திங்கன்னா லெமன் பிக்கல். இதுவும் பார்த்திங்கன்னா மேலே எல்லாமே நேம் எழுதி வச்சுருக்கேன். அப்போ தான் நமக்கு என்ன பிக்கல் தேவையோ அதை எடுத்துக்கலாம். எனக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஆனந்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீட்டுக்கு யாராவது வந்தாலும் என்ன ஊறுகாய் வேணுமோ அதை எடுத்துப்பாங்க. அதனால நான் மேலே பெர்மனன்ட் மார்க்கரில் எழுதி வச்சுருக்கேன். இது அகிலாமா கொடுத்த லெமன் ஊறுகாய். அடுத்து பக்கத்தில் பார்த்திங்கன்னா ஆவக்காய் ஊறுகாய். அது பக்கத்தில் பார்த்திங்கன்னா இது எல்லாமே கிளாஸ் கண்டெய்னரில் தான் வச்சுருக்கேன். அது பக்கத்தில் பார்த்திங்கன்னா பூண்டு ஊறுகாய் வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு ஆவக்காய் எல்லாமே எங்கள் அம்மா செஞ்சது. இதோட ரெசிபீஸ் எல்லாம் நான் உங்களுக்கு சீக்கிரம் அப்லோட் பண்ணுறேன். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு கிளாஸ் பாட்டிலில் பால் வச்சுருக்கேன். அது மேலேயும் எழுதியிருக்கேன் மில்க் பாட்டில்னு. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு கிளாஸ் பாட்டிலில் ஓம தண்ணி வச்சுருக்கேன். இது வந்து சித்தி செய்கிறது, சித்தி வீட்டில் செஞ்சு தர்றது. இது மெயினாக வந்து ஏன் நேம் எழுதி வச்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா தம்பி வந்து ஒரு 6 மந்த்ஸ் முன்னாடி வந்தப்போ தண்ணின்னு நினச்சி இதை எடுத்து குடிச்சிட்டான். அதுக்கப்புறம் தான் வந்து எனக்கு மேலே பெர்மனன்ட் மார்க்கரில் எழுதணுன்ற ஐடியாவே வந்தது. அதனால தான் ஓம வாட்டர் மட்டும் ஓம வாட்டர்னு எழுதி வச்சுருக்கேன். மில்க் பாட்டிலும் எழுதி வச்சுருக்கேன். அடுத்து லாஸ்ட்டில் பார்த்திங்கன்னா லாஸ்ட் ரேக்லேயும் கீழே டிஷ்யூ போட்டிருக்கேன். இதுதான் பார்த்திங்கன்னா எனக்கு அஞ்சரைப்பெட்டி போனதுக்கு கிஃப்டாக கொடுத்தது. அஞ்சரைப்பெட்டி வீடியோவில் நிறையா பேர் கேட்டிருந்தீங்க கிஃப்ட்டு காமிங்கக்கான்னு. அப்போது காமிக்க முடியல, சாரி, இப்போ காமிக்கிறேன். இந்த மாதிரி லாலா மசாலா வந்து 20 பேக்கெட்ஸ் கொடுத்துருந்தாங்க. நான் இந்த மாதிரி ரெடிமேட் பவுடர்ஸ் நிறையா யூஸ் பண்ண மாட்டேன். ஸோ சித்தி யூஸ் பண்ணுவாங்கன்றதுனால தமிழ் சித்திகிட்ட கொடுத்துட்டேன். ஒரு ஞாபகார்த்தத்துக்கு 4 மட்டும் எடுத்து வச்சுருக்கேன். அந்த 4 மட்டும் இங்கே இருக்குது. என்னென்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா மெட்ராஸ் சாம்பார் பவுடர், சாட் மசாலா, கரம் மசாலா அண்ட் ஒரிஜினல் மெட்ராஸ் கறி பவுடர். இது எதுவும் நான் ஓப்பன் கூட பண்ணலை. அப்புறம் கீழே பார்த்தீங்கன்னா ஆனியன் ட்ரே இருக்குது. நான் ஆனியன் இதில் வைக்க மாட்டேன். ஆனியன்ஸ் வந்து தனியாக ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் ஸ்டாண்ட் இருக்குது, அதில் தான் ஸ்டோர் பண்ணுவேன். ஸோ இதில் எதுவுமே இல்லை, இது காலியாக தான் இருக்கும் எப்போவுமே. அவ்வளோதான், நீங்கள் பார்த்துருப்பீங்க என்னோடய ஃப்ரிட்ஜ் ஆர்கனைசேஷன். ரொம்ப சிம்பிளாக இப்படி தான் வச்சுருப்பேன். எப்போ வந்தாலும் எங்கள் வீட்டில் நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜ் இப்படி தான் இருக்கும். மற்றபடி ஜாம், சாசஸ், மயனஸ் அந்த மாதிரிலாம் நாங்கள் எதுவும் யூஸ் பண்ண மாட்டோம். ஸோ அது எதுவுமே எங்கிட்ட இல்லை. நாங்கள் என்ன யூஸ் பண்ணுவோமோ அது மட்டும்தான் ஸ்டோர் பண்ணியிருக்கேன். எப்படி ரியலாக இருக்குமோ அப்படியே காட்டணுன்றதுனால. இன்னொரு டிப் பார்த்தீங்கன்னா நீங்கள் பூ வைக்கிறதா இருந்தால் அப்படியே வைக்காதீங்க, கவரோடு அந்த மாதிரிலாம் வைக்காதீங்க. ஏதாவது ஒரு உங்ககிட்ட இருக்க கண்டெய்னரில் போட்டு வைங்க. ஏதாவது ஒரு கண்டெய்னரில் போட்டு வைங்க. கிளாஸ் கண்டெய்னர் இல்லைனா டின் பாக்ஸ் இல்லைனா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பாக்ஸ் அந்த மாதிரி போட்டு வைங்க. பூ நீங்கள் அப்படியே வச்சிங்கன்னா என்ன ஆகும்னா மற்ற வெஜிடபிள்ஸ், ஃப்ரூட்ஸ் எல்லாத்துலேயுமே பூ வாசனை வர ஆரம்பிச்சிரும். அவ்வளோதான் ஃப்ரிட்ஜ் டிப்ஸ் நான் யூஸ் பண்ணுறது எனக்கு தெரிஞ்சது.
அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே இந்த மாதிரி ஒரு ஹேண்ட் டவல் போட்டு வச்சுருக்கேன். சப்போஸ் நம்ம கை ஈரமாக இருந்ததுன்னா நம்ம இதில் தொடச்சிட்டு அதுக்கப்புறம் வெஜிடபிள்ஸோ இல்லை எது எடுக்கணுமோ அதை எடுத்துக்கலாம். நிறைய பேர் வந்து பிளாஸ்டிக் இல்லாமல் எப்படிக்கா ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுறீங்க, அதை முதல்ல பார்க்கணும் காமிங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக இன்றைக்கி எல்லாம் பார்த்துருப்பீங்க. உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா சாப்பாடு ஏதாவது மீதமாகிற சாப்பாடு பார்த்தீங்கன்னா நான் அப்படியே வந்து ஸ்டெயின்லெஸ் பாத்திரத்தில் தான் ஸ்டோர் பண்ணுவேன். கிளாஸில் அந்த மாதிரிலாம் ஸ்டோர் பண்ண மாட்டேன். அதுவும் கேட்டிருந்தீங்க. சட்னியோ இல்லை ஏதாவது குழம்பு அந்த மாதிரி ஏதாவது மீதமாக இருந்து அதை நான் சின்ன ஸ்டெயின்லெஸ் பவுலில் போட்டு ஒரு தட்டு போட்டு மூடி தான் ஸ்டோர் பண்ணுவேன். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். தேங்க்யூ ஸோ மச் ஃபார் த லவ் அண்ட் சப்போர்ட். பாய்.